மனதோடும் முழு ஆவியோடும் முழு பலத்தோடும் முழு உள்ளத்தோடும் தேவா உம்மை நேசிப்பேன். முழு மனதோடும் முழு ஆவியோடும் முழு பலத்தோடும் முழு உள்ளத்தோடும் காலை எழுந்து ஆயத்தத்தோடு காத்திருப்பேன் தேவா, காத்திருப்பேன் தேவா. வேதத்தின் மேலே நேசத்தை வைத்து தியானம் செய்வேன் தேவா, நான் தியானம் செய்வேன் தேவா. தேவா உம்மை நேசிப்பேன். முழு மனதோடும் முழு ஆவியோடும் முழு பலத்தோடும் முழு உள்ளத்தோடும். வனாந்திரத்தில் திராட்சை குலைகளை கண்டுபிடிப்பது போல இஸ்ரவேலை கண்டுபிடித்தேன் என்றவரே உமக்கே ஸ்தோத்திரம். இஸ்ரவேலுக்கு பனியை போலிருப்பேன் என்றவரே உம்மை துதிக்கிறோம். இஸ்ரவேல் புத்திரருக்கு அரணான கோட்டையாயிருப்பவரே உம்மை துதிக்கிறோம். இஸ்ரவேலுடைய எல்லை துவக்கி மகிமைப்படுபவரே உம்மை துதிக்கிறோம். இஸ்ரவேலை ஆளும் பிரபுவே உம்மை துதிக்கிறோம். இஸ்ரவேலின் துதிகளுக்குள் வாசமாயிருக்கிற பரிசுத்த தேவனே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இஸ்ரவேல் புத்திரரால் மதிக்கப்பட்டவரே உம்மை துதிக்கிறோம். இஸ்ரவேலுக்கு ராஜாவாகிய கிறிஸ்துவே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இஸ்ரவேலை ஆதரித்தவரே உமக்கே துதி உண்டாவதாக. இஸ்ரவேலுக்கு ஆறுதலாய் இருக்கிறவரே உமக்கே மகிமை உண்டாவதாக. இஸ்ரவேலை மீட்டு ரட்சித்தவரே உம்மை துதிக்கிறோம். இஸ்ரவேலுக்கு வெளிப்பட்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் ராஜாவே உம்மை துதிக்கிறோம். இஸ்ரவேலுக்கு ராஜ்யத்தை திரும்ப தந்தவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இஸ்ரவேலுக்கு மனம் திரும்புதலை அருளினவரே உமக்கே மகிமை உண்டாவதாக. இஸ்ரவேலுக்கு பாவ மன்னிப்பை அருளினவரே உம்மை துதிக்கிறோம். இஸ்ரவேலுக்கு இரட்சகராக இயேசு கிறிஸ்துவை எழும்ப பண்ணினவரே உம்மை துதிக்கிறோம். இஸ்ரவேலின் சேனைக்கு முன்பாக நடந்து சென்றவரே உமக்கே மகிமை உண்டாவதாக. இஸ்ரவேலரை எகிப்தியரின் கைக்கு தப்புவித்து ரட்சித்தவரே உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். இஸ்ரவேல் காண எகிப்தின் மகத்தான கிரியைகளை செய்தவரே உமக்கே ஸ்தோத்திரம். மோசே தன் கையை ஏறெடுத்திருக்கையில் இஸ்ரவேலர் அமலேக்கை மேற்கொள்ளச் செய்தவரே உமக்கே ஸ்தோத்திரம். இஸ்ரவேலருக்கு நன்மைகள் செய்தவரே உம்மை துதிக்கிறோம். சீகோனையும் அவன் ஜனங்களையும் இஸ்ரவேலின் கையிலே ஒப்புக் கொடுத்தவரே உமக்கே ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இஸ்ரவேலை கொள்ளையிடுகிற யாவர் கைக்கும் அவனை நீங்களாக்கி சவுல் மூலம் ரட்சித்தவரே உமக்கே ஸ்தோத்திரம். இஸ்ரவேலர் எல்லாரும் காண சாலமோனை பெரியவனாக்கினவரே உமக்கே ஸ்தோத்திரம் உண்டாவதாக. என் சத்துருக்களின் இஷ்டத்திற்கு என்னை ஒப்புக்கொடாதவரே உமக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. தன் இஷ்டத்திற்கு விடப்பட்ட பிள்ளையோ தன் தாய்க்கு வெட்கத்தை உண்டு பண்ணுவான் என்ற எச்சரிப்பின் வசனத்திற்காக உமக்கே ஸ்தோத்திரம் உண்டாவதாக. சாரால் நிச்சயமாக உனக்கு ஒரு குமாரனை பெறுவான், அவனுக்கு ஈசாக்கு என்று பெயரிடுவாயாக என்றவரே உம்மை துதிக்கிறோம். ஈசாக்கோடே நான் என் உடன்படிக்கையை ஏற்படுத்துவேன் என்றவரே உமக்கே மகிமை உண்டாவதாக. ஈசாக்கினிடத்தில் உன் சந்ததி விளங்கும் என்றவரே உம்மை துதிக்கிறோம்.
ஈசாக்கின் தேவனே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஈசாக்கை ஆசீர்வதித்தவரே, உமக்கே ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஈசாக்கோடே பண்ணின உடன்படிக்கையை நினைப்பேன் என்றவரே, உமக்கே ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். ஈசாயின் வேரும் பிரஜாதியாரை ஆளும்படிக்கு எழும்பினவருமாய் இருக்கிறவரே, உம்மை துதிக்கிறோம். ஈசோப்பினால் சுத்திகரிப்பவரே, உமக்கே ஸ்தோத்திரம். சாலமோனுடைய விண்ணப்பத்தை உகந்த விண்ணப்பமாக ஏற்றவரே, உமக்கே ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். உமக்கு பயப்படுதல் உகந்த வாசனையாய் இருப்பதற்காக உமக்கே ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். மலையின் உச்சியில் காலமே, என் சமூகத்தில் வந்து நில் என்று மோசேயுடனே கூறினவரே, உமக்கே மகிமை உண்டாவதாக. உச்சிதமான கோதுமையினால் போசிப்பவரே, உமக்கே ஸ்தோத்திரம். உன் மதில்களையெல்லாம் உச்சிதமான கற்களமாக்குவேன் என்றவரே, உமக்கே ஸ்தோத்திரம். உன்னோடே என் உடன்படிக்கையை ஏற்படுத்துவேன் என்று நோவாவோடே சொன்னவரே, உமக்கே ஸ்தோத்திரம் செலுத்துவேன். உங்களோடே என் உடன்படிக்கையை ஏற்படுத்துவேன் என்றவரே, உமக்கே துதி உண்டாவதாக. உடன்படிக்கைக்கு அடையாளமாக என் வில்லை மேகத்தில் வைத்தேன் என்றவரே, உமக்கே மகிமை உண்டாவதாக. என் உடன்படிக்கையை நினைவு கூறுவேன் என்றவரே, உம்மை துதிக்கிறோம். உடன்படிக்கையை நினைவு கூறும்படி அதை நோக்கி பார்ப்பேன் என்றவரே, உமக்கே ஸ்தோத்திரம். ஆபிரகாமோடே உடன்படிக்கையை செய்தவரே, உம்மை துதிக்கிறோம். ஈசாக்கோடே என் உடன்படிக்கையை ஏற்படுத்துவேன் என்றவரே, உம்மை மகிமைப்படுத்துகிறோம். உடன்படிக்கையை நினைவு கூர்ந்தவரே, உம்மை துதிக்கிறோம். இஸ்ரவேல் புத்திரரின் பெருமூச்சை கேட்டு என் உடன்படிக்கையை நினைத்தேன் என்றவரே, உமக்கே மகிமை உண்டாவதாக. கானான் தேசத்தை கொடுப்பேன் என்று உடன்படிக்கை செய்து அதை நிறைவேற்றினவரே, உமக்கே மகிமை செலுத்துகிறோம். என் உடன்படிக்கையை கைக்கொள்வீர்களே, ஆனால் நீங்களே எனக்கு சொந்த சம்பத்தாயிருப்பீர்கள் என்றவரே, உமக்கு ஸ்தோத்திரம். அந்நிய தேவர்களோடு உடன்படிக்கை பண்ணாதிருப்பாயாக என்றவரே, ஸ்தோத்திரம். இரத்தத்தால் உடன்படிக்கை செய்தவரே, உமக்கு நன்றி கர்த்தாவே. பூமியெங்கும் எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை உன் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாக செய்வேன் என்றவரே, உமக்கு ஸ்தோத்திரம். தேசத்தின் குடிகளோடு உடன்படிக்கை பண்ணாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு என்றவரே, ஸ்தோத்திரம். உங்களோடே என் உடன்படிக்கையை திடப்படுத்துவேன் என்றவரே, உமக்கு நன்றி. மாறாத உடன்படிக்கை செய்தவரே, உமக்கு நன்றி. முன்னோர்களோடே பண்ணின உடன்படிக்கையை நினைவு கூறுவேன் என்றவரே, உமக்கு நன்றி கர்த்தாவே. உடன்படிக்கையை அபத்தமாக்காதவரே, உமக்கு ஸ்தோத்திரம். யாக்கோபோடே பண்ணின உடன்படிக்கையை நினைப்பேன் என்றவரே, ஸ்தோத்திரம். ஆபிரகாமோடே பண்ணின உடன்படிக்கையை நினைப்பேன் என்றவரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஈசாக்கோடே பண்ணின உடன்படிக்கையை நினைப்பேன் என்றவரே, உமக்கு ஸ்தோத்திரம். சமாதானத்தின் உடன்படிக்கையை கட்டளையிடுகிறேன் என்றவரே, உமக்கு ஸ்தோத்திரம். உமக்கு பக்தி வைராக்கியம் காண்பித்த சந்ததிக்கு நித்திய ஆசாரிய பட்டத்திற்குரிய உடன்படிக்கைகளை உண்டாயிருக்கும் என்றவரே, ஸ்தோத்திரம். உமது உடன்படிக்கையை 2 கற்பலகைகளில் எழுதி தந்தவரே, உமக்கு ஸ்தோத்திரம். உடன்படிக்கையை மறவாதவரே, உமக்கு ஸ்தோத்திரம். 1000 தலைமுறை மட்டும் உடன்படிக்கையை காக்கிற தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். உடன்படிக்கையையும் கிருபையையும் காப்பவரே, உமக்கு ஸ்தோத்திரம். உடன்படிக்கையை உறுதிப்படுத்துகிறவரே, உமக்கு நன்றி. உமது உடன்படிக்கையை கைக்கொள்ளும் பொழுது பாதைகளெல்லாம் கிருபையும் சத்தியமாயிருக்க
செய்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். உடன்படிக்கையை தெரியப்படுத்துகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய உடன்படிக்கைக்கு நான் துரோகம் பண்ணாதபடி என்னை காத்தவரே உமக்கு நன்றி கர்த்தாவே. உம்மோடே உடன்படிக்கை பண்ணின உமது பரிசுத்தவான்களை கூட்டி சேர்ப்பவரே உமக்கு கோடா கோடி ஸ்தோத்திரம். தாவீதோடே உடன்படிக்கை செய்தவரே உம்மை மகிமைப்படுத்துகிறேன். உடன்படிக்கையை மீறாமல் இருப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். உமது உடன்படிக்கையை கைக்கொள்ளும் பொழுது கிருபையையும் நீதியையும் அருளுகிறவரே உமக்கு நன்றி. உடன்படிக்கையை என்றென்றைக்கும் நினைத்திருக்கிறவரே நீ நல்லவர், உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேலுக்கு நித்திய உடன்படிக்கையை உறுதிப்படுத்தி கானான் தேசத்தை தந்தவரே ஸ்தோத்திரம். உடன்படிக்கையை நினைத்து இஸ்ரவேலரை சிறைபிடித்த யாவரும் அவர்களுக்கு இறங்கும்படி செய்தவரே உமக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஜனத்திற்கு உடன்படிக்கையாகவும் ஜாதிகளுக்கு ஒளியாகவும் வைத்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெறாமலும் இருக்கும் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். புது உடன்படிக்கை பண்ணுவேன் என்றவரே உமக்கு நன்றி ஆண்டவரே. உடன்படிக்கையின் இரத்தத்தினாலே விடுதலை பண்ணுவேன் என்றவரே ஸ்தோத்திரம். உடன்படிக்கைக்கு பிணையாளியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். புது உடன்படிக்கையின் மத்தியஸ்தரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆதாம் ஏவாளுக்கு தோல் உடைகளை உண்டாக்கி தந்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். துதியின் ஆடையை கொடுப்பவரே உமக்கு நன்றி கர்த்தாவே. உடையை பார்க்கிலும் சரீரம் விசேஷித்தவைகள் அல்லவா என்றவரே ஸ்தோத்திரம். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கினவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீ விசுவாசமும் நல் மனசாட்சியும் உடையவனாயிரு என்ற வார்த்தைக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கோலும் கையுமாக சென்ற யாக்கோபை பரிவாரங்களை உடையவனாக மாற்றினவரே உமக்கு ஸ்தோத்திரம். குமாரனை உடையவன் ஜீவனை உடையவன் என்ற வசனத்திற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. மரணத்திற்கும் பாதாளத்திற்கும் உரிய திறவுகோல்களை உடையவரே ஸ்தோத்திரம். இருபுறமும் கருக்குள்ள பட்டயத்தை உடையவரே நியாயாதிபதியானவர் உமக்கு ஸ்தோத்திரம். 7 ஆவிகளையும் 7 நட்சத்திரங்களையும் உடையவரே ஸ்தோத்திரம். தாவீதின் திறவுகோலை உடையவரே உமக்கு ஸ்தோத்திரம். உன்னதங்களில் கிறிஸ்து இயேசுவோடு கூட உட்கார அருள் செய்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். எல்லா நாமத்திற்கும் மேலாய் உயர்ந்திருக்கத்தக்கதாக உன்னதத்தில் தமது வலது பார்சத்தில் உட்காரும்படி செய்தவரே ஸ்தோத்திரம். சிங்காசனத்தின் மேல் உட்கார்ந்திருக்கிறவரே உம்மை மகிமைப்படுத்துகிறேன். மேகத்தின் மேல் உட்கார்ந்திருப்பவரே நீர் மகா உன்னதமானவர், உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் செய்ய வேண்டியதை எங்களுக்கு உணர்த்துவேன் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஞானவான்கள் உம்முடைய கிருபைகளை உணர்ந்து கொள்ள செய்பவரே உமக்கு நன்றி. ஞானமும் உணர்வும் உள்ள இருதயத்தை தருபவரே உமக்கு துதி செலுத்துகிறேன். உமது கட்டளைகளால் உணர்வடைய செய்பவரே உம்மை துதிக்கிறேன். பேதைகளை உணர்வுள்ளவர்களாக்கும் வசனத்துக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. வெளிச்சம் உண்டாக கடவது என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆகாய விரிவு உண்டாக கடவது என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். சுடர்கள் உண்டாக கடவது என்றவரே ஸ்தோத்திரம். நட்சத்திரங்களை உண்டாக்கினவரே ஸ்தோத்திரம். எல்லாவற்றையும் உண்டாக்கினவரே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். மனுஷனை உண்டாக்கினவரே
உம்மை வாழ்த்தி வணங்குகிறேன். சர்வ சேனையையும் உண்டாக்கினவரே, உம்மை தொழுது கொள்கிறேன். ஏதேன் தோட்டத்தை உண்டாக்கினவரே, உம்மை துதிக்கிறேன். ஏற்ற துணையை உண்டாக்கினவரே, நீர் நல்லவர், உமக்கு ஸ்தோத்திரம். தேவ சாயலாக மனுஷனை உண்டாக்கினவரே, உம்மை பணிந்து துதிக்கிறேன். நோவாவிடம் பேழையை உண்டாக்கச் சொன்னவரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஜலப்பிரளயத்தை உண்டாக்கினவரே, உமக்கு ஸ்தோத்திரம். என்னையன்றி உனக்கு வேறே தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம் என்றவரே, உம்மையே நமஸ்கரிக்கிறேன். சொரூபத்தை உண்டாக்க வேண்டாம் என்றவரே, உமக்கு ஸ்தோத்திரம். விக்கிரகத்தை உண்டாக்க வேண்டாம் என்றவரே, உமக்கு ஸ்தோத்திரம். வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் உண்டாக்கினவரே, உமக்கு ஸ்தோத்திரம். வெள்ளியினாலே உங்களுக்கு தெய்வங்களை உண்டாக்க வேண்டாம் என்றவரே, ஸ்தோத்திரம். பொன்னினாலே உங்களுக்கு தெய்வங்களை உண்டாக்க வேண்டாம் என்றவரே, ஸ்தோத்திரம். வார்ப்பிக்கப்பட்ட தெய்வங்களை உண்டாக்க வேண்டாம் என்றவரே, ஸ்தோத்திரம். மனதிலே எண்ணத்தை உண்டாக்குபவரே, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. சமாதானத்தை உண்டாக்குகிறவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன். மாரி காலத்தை உண்டாக்கினவரே, உமக்கு ஸ்தோத்திரம். இரவில் உண்டாகும் பயங்கரத்திற்கு காப்பவரே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை எல்லாம் உண்டாக்கினவரே, உமக்கு நன்றி கர்த்தாவே. பூமியிலிருந்து ஆகாரம் உண்டாயிருக்கும்படி செய்தவரே, உமக்கு கோடா கோடி ஸ்தோத்திரம். மழையுடன் மின்னலை உண்டாக்குபவரே, உம்மை ஆராதிக்கிறேன். வானங்களை ஞானமாய் உண்டாக்கினவரே, நீர் அதிசயமானவர், உமக்கு ஸ்தோத்திரம். மனுஷனை செம்மையானவனாக உண்டாக்கினவரே, உம்மை துதிக்கிறேன். உங்களுக்கு நற்சீர் உண்டாக செய்வேன் என்றவரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூரணப்படவும் வந்தவரே, உம்மை வாழ்த்தி வணங்குகிறேன். பூரண கிருபை உண்டாக செய்தவரே, உமக்கு ஸ்தோத்திரம். தம்முடைய உண்மையை ஆபிரகாமை விட்டு நீக்காதிருந்தவரே, உமக்கு நன்றி. மோசே என் வீட்டில் எங்கும் உண்மையுள்ளவன் என்றவரே, உமக்கு ஸ்தோத்திரமையா. உண்மையுள்ள தேவனே, உம்மை பணிந்து துதிக்கிறேன். உண்மையாய் உமக்கு செவி கொடுக்கும் பொழுது மேன்மையாக வைப்பவரே, உமக்கு நன்றி. நீதிக்கும் உண்மைக்கும் தக்கதாக பலன் அளிப்பவரே, உமக்கு ஸ்தோத்திரம். கிருபையும் உண்மையுமாய் நடத்துபவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். உண்மையானவனை தற்காக்கிற கர்த்தாவே, உமக்கு நன்றி ஆண்டவரே. தயையையும் உண்மையையும் கொண்டு காப்பவரே, உமக்கு ஸ்தோத்திரம். உள்ளத்தில் உண்மையாயிருக்க விரும்புகிறவரே, உம்மை போற்றுகிறோம். உமது உண்மையை வானங்களில் ஸ்தாபித்தவரே, உமக்கு நன்றி. பரிசுத்தவான்களுடைய சபையிலே உம்முடைய உண்மை விளங்கும் என்ற வசனத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாவே, உம்முடைய உண்மை சூழ்ந்திருக்கிறபடியால் ஸ்தோத்திரம். என் உண்மையையும் என் கிருபையும் அவனோடு இருக்கும் என்று சொன்னவரே, உமக்கு ஸ்தோத்திரம். உமது உண்மையில் பிசகாமல் இருக்கிறவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. உமது சாட்சிகள் மிகவும் உண்மை உள்ளவைகளாய் இருப்பதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உமது சாட்சிகள் மிகவும் உண்மையுள்ளவைகளாய் இருப்பதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தலைமுறை தலைமுறைக்கும் உண்மையுள்ளவராய் இருக்கிற கர்த்தாவே, உம்மை ஆராதிக்கிறேன். தேசத்தில் உண்மையானவர்கள் என்னோடே வாசம் பண்ணும்படி என் கண்கள் அவர்கள் மேல் நோக்கமாய் இருக்கும் என்றவரே,
உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாவே, உம்முடைய கட்டளைகளெல்லாம் உண்மையுள்ளவைகளாய் இருக்கிறபடியால் ஸ்தோத்திரம். உம்முடைய கற்பனைகள் உண்மையாய் இருக்கிறபடியால் ஸ்தோத்திரம். மகா உண்மையுள்ளவைகளாகிய சாட்சிகளையும் நீதியையும் கட்டளையிட்டவரே உமக்கு நன்றி. தாவீதுக்கு உண்மையாய் ஆணையிட்டவரே உம்மை நமஸ்கரிக்கிறேன். உமது உண்மையின் நிமித்தம் உமது நாமத்தை துதிக்க தாவீதுக்கு கிருபை செய்தவரே ஸ்தோத்திரம். உமது உண்மையின்படி உத்தரவு அருளி செய்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் சமீபமாய் இருக்கிறவரே உம்மை ஆராதிக்கிறேன். உண்மையாய் நடக்கிறவர்கள் மேல் பிரியமாய் இருப்பவரே ஸ்தோத்திரம். உண்மையுள்ள ஸ்தானாதிபதியோ ஔஷதம் என்ற வசனத்திற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உண்மையுள்ள மனுஷனுக்கு பரிபூர்ண ஆசீர்வாதங்களை தருபவரே உமக்கு நன்றி. நியாயாதிபதியாய் உண்மையோடே வீற்றிருப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். உண்மையும் மன உத்தமுமாய் நடந்த எசேக்கியாவிற்கு இரக்கம் செய்தவரே உமக்கு நன்றி. நியாயத்தை உண்மையாய் வெளிப்படுத்துபவரே உமக்கு ஸ்தோத்திரம். உண்மையுள்ள கர்த்தாவே, உம்மை பணிந்து துதிக்கிறேன். கிரியையை உண்மையாக்கி நித்திய உடன்படிக்கை பண்ணுபவரே உமக்கு ஸ்தோத்திரம். சத்தியமும் உண்மையுமான சாட்சியாய் இருப்பவரே உம்மை பணிந்து துதிக்கிறேன். பெரிதாயிருக்கிற உமது உண்மைக்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே. மனிதருக்குள்ள வழக்கை உண்மையாய் தீர்க்க சொன்னவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் கட்டளைகளின்படி நடந்து என் நியாயங்களை கைக்கொண்டு உண்மையாய் இருப்பவனே நீதிமான் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். தானியேல் உண்மையுள்ளவனாய் இருக்கும்படி கிருபை செய்தவரே ஸ்தோத்திரம். யூதா பரிசுத்தவான்களோடே உண்மையாய் இருக்கிறான் என்றவரே ஸ்தோத்திரம். அழைத்தவர்களை உண்மையும் நீதியுமான ஜனங்களாக இருக்க செய்பவரே உமக்கு நன்றி ஆண்டவரே. அவனவன் பிறனோடே உண்மையை பேசுங்கள் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். கொஞ்சத்திலே உண்மையுள்ளவனை அநேகத்தின் பேரில் அதிபதி ஆக்குகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். கொஞ்சத்திலே உண்மையுள்ளவன் அநேகத்திலும் உண்மையுள்ளவனாய் இருக்கிறான் என்றவரே ஸ்தோத்திரம். பிதாவை ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ளுங்கள் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை அழைத்த உண்மையுள்ள தேவனே உம்மை வணங்குகிறேன். உக்கிரானக்காரன் உண்மையுள்ளவனாக காணப்படுவது அவசியம் என்ற வசனத்துக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உண்மையுள்ளவைகளவைகளோ அவைகளையே சிந்தித்துக் கொண்டிருங்கள் என்ற வசனத்துக்காக ஸ்தோத்திரம். உண்மையுள்ளவன் என்று எண்ணி ஊழியத்திற்கு என்னை ஏற்படுத்தினவரே உங்களுக்கு கொடா கோடி ஸ்தோத்திரம். இரக்கமும் உண்மையும் உள்ள பிரதான ஆசாரியரான தேவனே ஸ்தோத்திரம். உண்மையுள்ள இருதயத்தோடு உம்மிடம் சேர விரும்புகிறவரே ஸ்தோத்திரம். வாக்குத்தத்தம் பண்ணின உண்மையுள்ள தேவனே உம்மை ஆராதிக்கிறேன். எங்கள் பாவங்களை சுத்திகரிக்க உண்மையும் நீதியும் உள்ளவராய் இருக்கிறவரே ஸ்தோத்திரம். கிரியையினாலும் உண்மையினாலும் அன்புகூர கடவோம் என்ற வசனத்துக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. மரண பரியந்தம் உண்மையாயிரு, அப்பொழுது ஜீவ கிரீடத்தை உனக்கு தருவேன் என்றவரே உம்மை துதிக்கிறேன். உண்மையும் சத்தியமும் உள்ள சாட்சியுமாய் இருப்பவரே ஸ்தோத்திரம். உதவி செய்கிற கர்த்தாவே உம்மை பணிந்து துதிக்கிறேன். உதவியற்ற சிறுமையானவனையும் விடுவிப்பவரே உம்மை வணங்குகிறேன். ஆபிரகாம் சந்ததிக்கு உதவியாக கை கொடுத்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறவரே உமக்கு நன்றி. நல்ல உக்கிரானக்காரனைப் போல ஒருவருக்கொருவர் உதவி செய்யுங்கள் என்ற வசனத்திற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உதாரண குணமுள்ள ஆத்துமாவை செழிக்க செய்பவரே ஸ்தோத்திரம். உத்தம இருதயத்தை அறிந்திருப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். உத்தமமாய் பின்பற்றின காலேபை ஆசீர்வதித்தவரே உமக்கு நன்றி கர்த்தாவே. உத்தம இருதயத்தை தருபவரே
உம்மை நமஸ்கரிக்கிறேன். உம்மை பற்றி உத்தம இருதயத்தோடே இருக்கிறவர்களுக்கு தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணுபவரே, உமக்கு கொடா கொடி ஸ்தோத்திரம். உத்தம வேத பாரகனாயிருக்க எஸ்ராவுக்கு கிருபை செய்தவரே, உமக்கு ஸ்தோத்திரம். என் ஆவி பெரியும் மட்டும் என் உத்தமத்தை என்னை விட்டு விலக்கேன் என தீர்மானம் எடுக்க யோபுவுக்கு கிருபை செய்தவரே, உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாவே, உத்தமத்தை அறிபவரே, உம்மை துதித்து போற்றுகிறேன். உத்தமமான வழி நான் உயிரோடு இருக்கும் மட்டும் கர்த்தாவே உம்மை துதிப்பேன். தமக்கு சித்தமானவனை உயிரோடு வைப்பவரே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை உயிர்ப்பிக்கிறவரே, உமக்கே மகிமை ஐயா. தமக்கு சித்தமானவர்களை உயிர்ப்பிக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். தம்மை உயிரோடு இருக்கிறவராக காண்பித்த ஆண்டவராகி இயேசுவே, உமக்கே மகிமை. உயிரோடு இருக்கிறவர்களுக்கும் மரித்தோர்களுக்கும் தேவனாயிருக்கிறவரே, நீர் வாழ்க. மரித்தோரை உயிர்ப்பித்து இல்லாததை இருப்பது போல் அழைப்பவரே, உமக்கு ஸ்தோத்திரம். சாவுக்கேதுவான எங்கள் சரீரங்களை உயிர்ப்பிப்பவரே, நன்றி ஐயா. உமக்குள் எல்லோரையும் உயிர்ப்பிக்கிற கர்த்தாவே, நீர் வாழ்க. அவனவனை தந்தன் வரிசையில் உயிர்ப்பிப்பவரே, உமக்கே மகிமை புகழ் உண்டாவதாக. அக்கிரமங்களிலும் பாவங்களிலும் இருந்த எங்களை கிறிஸ்துவுடனே கூட உயிர்ப்பித்தவரே, உமக்கு நன்றி. கர்த்தாவே, உமது வருகை மட்டும் உயிரோடு இருக்கிறவர்களை எடுத்துக்கொள்பவரே, உமக்கு ஸ்தோத்திரம். எல்லாவற்றையும் உயிரோடு இருக்கச் செய்கிற தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். ஆவியிலே உயிர்ப்பிக்கப்பட்டவரே, உமக்கே மகிமை. உயிரோடு இருக்கிறவர்களுக்கும் மரித்தோர்களுக்கும் நியாய தீர்ப்பு கொடுக்கிறவரே, நன்றி தகப்பனே, உமக்கு நன்றி. முந்தினவரும் பிந்தினவரும் உயிருள்ளவருமாய் இருக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறவரே, உமக்கு நன்றி. மரித்து 3ஆம் நாளில் உயிர்த்தெழுவேன் என்ற ஆண்டவராகிய இயேசுவே, உம்மை துதிக்கிறேன். உயிர்த்தெழுந்த ஆண்டவராகிய இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரம். உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிறவரே, உமக்கு சதா காலமும் மகிமை உண்டாவதாக. உயிர்த்தெழுதலின் சாயலில் நாங்கள் இணைக்கப்பட கிருபை செய்பவரே, நன்றி ஐயா. முதலாம் உயிர்த்தெழுதலுக்கு பங்குள்ளவனை பாக்கியவானாக்குகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். பாவங்களிலிருந்து என்னை உயிர்ப்பித்தவரே, நன்றி ராஜா. அக்கிரமங்களிலும் பாவங்களிலும் மரித்தவர்களாயிருந்தவர்களை கிறிஸ்துவுடனே கூட உயிர்ப்பித்தவரே, உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய வார்த்தையால் என்னை உயிர்ப்பிப்பவரே, ஸ்தோத்திரம். தாம் உரைத்தபடியே சாராளுக்கு ஈசாக்கை அருளினவரே, உமக்கு மகிமை உண்டாவதாக. உலக மக்களின் கைக்கு என்னை தப்புவிப்பவரே, நீர் வாழ்க. தேவனே, உலகமும் அதிலுள்ள குடிகளும் உம்முடையதாயிருக்கிறபடியால் ஸ்தோத்திரம் ராஜா. பூமியை உருவாக்கும் முன்னும் நீரே அனாதியாய் என்னென்றைக்கும் தேவனாயிருக்கிறீர், உமக்கு மகிமை. இஸ்ரவேல் பூத்து காய்த்து உலகத்தை பலனால் நிரப்பும் நாட்கள் வரும் என்றவரே, நன்றி ராஜா. நீங்கள் உலகத்திற்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள் என்றவரே, உமக்கு நன்றி. நீங்கள் உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள் என்றவரே, உமக்கு நன்றி. மனுஷன் உலகம் முழுவதையும் ஆதாயப்படுத்திக் கொண்டாலும் தன் ஆத்மாவை நஷ்டப்படுத்தினால் அவனுக்கு லாபம் என்ன என்றவரே, உமக்கு ஸ்தோத்திரம். உலகத்தின் பாவத்தை சுமர்ந்து தீர்த்த தேவ ஆட்டுக்குட்டியானவரே, உமக்கு ஸ்தோத்திரம். உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிக்க செய்கிற மெய்யான ஒளியானவரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஒரே பேரான குமாரனாகிய இயேசுவை தந்தருளி இவ்வுலகத்தில் அன்பு கூர்ந்தவரே, உமக்கே ஆராதனை. உலகம் ரட்சிக்கப்படுவதற்காகவே ஆண்டவர் இயேசுவை அனுப்பின எங்கள் பிதாவே, உம்மை துதிக்கிறோம். கிறிஸ்துவாகிய உலக இரட்சகரே, உமக்கு மகிமை. உலகத்தில் வந்த தீர்க்கதரிசியானவரே, உம்மை போற்றுகிறோம்.
வானத்திலிருந்து இறங்கி உலகத்திற்கு ஜீவனை கொடுத்த அப்பமானவரே, உமக்கே மகிமை, உம்மையே போற்றுவேன். உலகத்திற்கு ஒளியாய் இருக்கிற ஆண்டவராகிய இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரம். பிதாவினிடத்தில் கேட்டதையே உலகத்திற்கு சொன்னவரே, உமக்கு மகிமை உண்டாவதாக. உலகத்தை ரட்சிக்க வந்தவரே, உமக்கே மகிமை செலுத்துகிறோம். உலகம் உங்களை பகைத்தால் அது உங்களை பகைக்கிறதுக்கு முன்னே என்னை பகைத்ததென்று அறியுங்கள் என்றவரே, நன்றி ராஜா. உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று கூறிய ஆண்டவரே, நன்றி தகப்பனே. உலகத்திலே சுடர்களைப் போல பிரகாசிக்க எங்களை ரட்சித்தவரே, கிருபைக்கு நன்றி. பாவிகளை ரட்சிக்க உலகத்தில் வந்த கிறிஸ்துவானவரே, நீர் வாழ்க. ஆண்டவர் இயேசுவை கொண்டு உலகங்களை உண்டாக்கின எங்கள் பிதாவே, உமக்கே மகிமை செலுத்துகிறோம். உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருக்க விரும்புகிறவரே, நன்றி ஐயா. ஒருவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தால் அவனிடத்தில் பிதாவின் அன்பு இல்லை என்ற வசனத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். குமாரனாகிய இயேசுவை உலக இரட்சகராக அனுப்பின பிதாவே, உமக்கு நன்றி. உம்மால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிப்பதற்காக கிருபை செய்தவரே, உமக்கு நன்றி. விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயமாக இருக்கிறபடியால் உம்மை ஆராதிப்பேன். உலக தோற்றம் முதல் அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியானவரே, உமக்கே துதி. பகலில் குளிர்ச்சியான வேளையில் ஏதேன் தோட்டத்தில் உலாவினவரே, உமக்கு ஸ்தோத்திரம். உங்கள் நடுவில் உலாவி உங்கள் தேவனாய் இருப்பேன் என்றவரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இஸ்ரவேலின் பாளையத்திற்குள் உலாவின எங்கள் தேவனே, உமக்கு நன்றி. கூடாரத்திலும் வாசஸ்தலத்திலும் உலாவின தேவனே, உம்மை போற்றுகிறேன். இஸ்ரவேலரோடு உலாவி வந்த தேவனே, உம்மை மகிமைப்படுத்துகிறோம். கர்த்தாவே, உமது கண்கள் பூமியெங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறபடியால் நன்றி நிறைந்த உள்ளத்தோடு உம்மை துதிக்கிறோம் ஐயா, உம்மை துதிக்கிறோம். பரமண்டலங்களின் சக்கரத்தில் உலாவுகிற தேவனே, உம்மை ஆராதிக்கின்றோம். 7 பொன் குத்து விளக்குகளின் மத்தியில் உலாவிக் கொண்டிருக்கிற தேவனே, உம்மை போற்றுகிறோம். உளையான சேற்றிலிருந்து தூக்கி எடுத்தவரே, உம்மை பணிந்து தொழுகிறோம். உங்கள் உள்ளங்கால் மிதிக்கும் இடமெல்லாம் உங்களுடையதாய் இருக்கும் என்றவரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஆசாரியரின் உள்ளங்கால்கள் யோர்தானின் தண்ணீரில் பட்ட மாத்திரத்தில் தண்ணீர் ஓடாமல் குவியலாக நிற்கச் செய்தவரே, நன்றி ராஜா. இதோ என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன் என்றவரே, நன்றி தகப்பனே. உள்ளத்தில் உண்மையிருக்க விரும்புகிற கர்த்தாவே, உம்மை துதிக்கின்றோம். நிலைவரமான ஆவியை என் உள்ளத்தில் புதுப்பிப்பவரே, உம்மை துதிக்கின்றோம். என் உள்ளத்தில் விசாரங்கள் பெருகுகையில் உமது ஆறுதல் என்னை தேற்றுவதற்காக ஸ்தோத்திரம். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. ஆமென், ஹல்லேலூயா. உள்ளத்தில் உள்ளவைகளை எல்லாம் ஆராய்ந்து பார்க்கும் உமது ஆவிக்காக ஸ்தோத்திரம். நியாய பிரமாணத்தை உள்ளத்தில் வைப்பவரே, உம்மை துதிக்கிறோம் ஐயா. உள்ளத்தில் புதிதான ஆவியை கட்டளையிடுபவரே, நன்றி ராஜா. உங்கள் உள்ளத்தில் என் ஆவியை வைப்பேன் என்றவரே, உம்மை போற்றுகிறேன். உள்ளத்திலிருந்து புறப்படுகிறவைகளே மனுஷனை தீட்டுப்படுத்தும் என்றவரே, உம்மை துதிக்கிறேன். உம்மிடத்தில் விசுவாசமாயிருக்கிறவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் ஓடச் செய்பவரே, உமைக்கே மகிமை ராஜா. எங்கள் உள்ளத்திலே நாட்டப்பட்டுள்ள உமது வசனங்களுக்காக நன்றி தகப்பனே. ஆவியினாலே உள்ளான மனுஷனை பலப்படச் செய்பவரே, உமக்கு நன்றி ராஜா. என் உதடுகள் செம்மையானவைகளை பேசும் பொழுது என் உள்ளந்திரியங்களை மகிழ செய்பவரே, உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம். உள்ளந்திரியங்களை சோதித்தறிகிற நீதியுள்ள நியாயாதிபதியே, உமக்கே மகிமை உண்டாவதாக. உம்மையே மகிமைப்படுத்துகிறோம் ஐயா. உள்ளந்திரியங்களை ஆராய்கிற கர்த்தாவே, உம்மை துதிக்கின்றோம்.
உறங்காமல் என்னை காக்கிற தேவனே, உம்மை ஆராதிக்கின்றேன். பர்வதங்களை உறுதிப்படுத்தின கர்த்தாவே, உம்மை போற்றுகிறோம். என் கை அவனோடு உறுதியாயிருக்கும் என்றவரே, உம்மை வாழ்த்துகிறேன். பூர்வ முதல் உறுதியான சிங்காசனத்தை உடையவரே, உம்மை பணிந்து தொழுகிறோம். பூமியை உறுதிப்படுத்தி நிலைநிற்கச் செய்தவரே, உமது நாமத்தை உயர்த்துகிறோம். புத்திமதியை உறுதியாய் பற்றிக்கொள் என்ற வசனத்திற்காக ஸ்தோத்திரம். சத்தியமும் உறுதியுமான ஆலோசனைகளை உடையவரே, நீர் வாழ்க ராஜா. உம்மை உறுதியாய் பற்றிக்கொண்ட மனதை உடையவனை பூரண சமாதானத்தோடு காத்துக்கொள்பவரே, உமக்கு நன்றி. பூரண ரட்சிப்பும் ஞானமும் அறிவும் என் காலங்களில் உறுதியாயிருக்கும் என்றவரே, உமக்கு ஸ்தோத்திரம். வசனத்தை உறுதிப்படுத்தின கர்த்தாவே, உம்மை துதிக்கிறோம். ஜபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள் என்ற வசனத்திற்காக உமக்கு நன்றி. உறைந்த மழையைப் போலான வஸ்திரத்தை உடுத்தி இருக்கிற எங்கள் தேவனே, உம்மை ஆராதிக்கிறோம். மனப்பூர்வமாய் உற்சாகத்துடன் கொடுக்கிறவனிடம் காணிக்கையை வாங்கு என்றவரே, உமக்கு ஸ்தோத்திரம். உமது வழியில் யோசபாத்தின் இருதயம் உற்சாகம் கொண்டதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உற்சாகமான ஆவி என்னை தாங்க கிருபை செய்பவரே, உமக்கு மகிமை உண்டாவதாக. என் வாயின் உற்சாக பலிகளை அங்கீகரிக்கும் தேவனே, உம்மை துதிக்கிறேன். இரக்கம் செய்கிறவன் உற்சாகத்துடன் செய்ய கடவன் என்ற வசனத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்தில் பிரியமாய் இருக்கிற எங்கள் கர்த்தாவே, உம்மையே ஆராதிக்கிறோம். நான் கற்பத்தில் உற்பவித்தது முதல் என்னை ஆதரித்து வருபவரே, உமக்கு கொடா கொடி ஸ்தோத்திரம். பரலோகத்தில் உம்மை அல்லால் எனக்கு யாருண்டு? பூலோகத்தில் உம்மை தவிர விருப்பம் இல்லையே. பூலோகத்தில் உம்மை தவிர விருப்பம் இல்லையே. என் வலது கையை பிடித்து நீர் தாங்குகின்றீரே. உம்மாலோசனையில் என்னை நடத்தி மகிமையில் ஏற்றுக்கொள்வீர். உம்மாலோசனையில் என்னை நடத்தி மகிமையில் ஏற்றுக்கொள்வீர். அறிவை அளிக்கும் உன்னதமான தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். வானத்திலிருந்து குமுறி தமது சத்தத்தை தொனிக்க பண்ணின உன்னதமானவரே, உமக்கு ஸ்தோத்திரம். தயவு செய்கிற உன்னதமானவரே, உம்மை போற்றுகிறேன். பரிசுத்த ஸ்தலத்தில் வாசம் பண்ணும் உன்னதமானவரே, உம்மை வாழ்த்துகிறேன். பூமி எங்கும் மகத்துவமான உன்னதமான ராஜாவாய் இருக்கிறவரே, உம்மை துதிக்கிறேன். மகா உன்னதமான தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். பூமி அனைத்தின் மேலும் உன்னதமானவராய் இருக்கிற யெகோவா தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். என்றென்றைக்கும் உன்னதமானவராய் இருக்கிற தேவனே,
உம்மை துதிக்கிறேன். பூமி முழுவதற்கும் உன்னதமானவராய் இருக்கிறவரே, உம்மை வாழ்த்துகிறேன். ஆலோசனை அருளும் உன்னதமான தேவனே, உம்மை ஆராதிக்கிறேன். மகத்துவமும் உன்னதவுமான தேவனே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். மனுஷருடைய ராஜ்யத்தில் ஆளுகை செய்கிற உன்னதமானவரே, உம்மை துதிக்கிறேன். உன்னதமான ஸ்தலங்களில் சமாதானத்தை உண்டாக்குகிறவரே, உம்மை போற்றுகிறேன். எனக்காக யாவும் செய்து முடிக்கப் போகிற உன்னதமான தேவனே, உம்மை ஆராதிக்கிறேன். உன்னதமான மீட்பராகிய தேவனே, உம்மை வாழ்த்துகிறேன். உன்னதத்திலே வல்லமையுள்ள கர்த்தாவே, உம்மை வணங்குகிறேன். உன்னதங்களில் வாசம் பண்ணுகிற தேவனாகிய கர்த்தாவே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். உன்னதத்திலிருந்து ஆவியை ஊற்றினவரே, உம்மை துதிக்கிறேன். மகா உன்னதமுமாய் இருப்பவரே, உம்மை ஆராதிக்கிறேன். மகத்துவமும் உன்னதமுமானவரே, உம்மை துதிக்கிறேன். உன்னதத்திலும் பரிசுத்த ஸ்தலத்திலும் வாசம் பண்ணுகிறவரே, உம்மை போற்றுகிறேன். அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்கிற உன்னதமான தேவனே, உம்மை வாழ்த்துகிறேன். உன்னதமானவருடைய பரிசுத்தவான்களுக்கு நியாய விசாரிப்பு கொடுக்கப்படுவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உன்னதத்திலிருந்து தோன்றிய அருணோதயமே, உமக்கு ஸ்தோத்திரம். உன்னதத்திலிருந்து வருகிற மேலான தேவனே, உம்மை மகிமைப்படுத்துகிறேன். உன்னதங்களிலே சகலவித ஆசீர்வாதங்களினாலும் ஆசீர்வதிப்பவரே, உமக்கு ஸ்தோத்திரம். உஷ்ணமான கீழ்காற்றை கட்டளையிட்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். அதிக ஊக்கத்தோடே ஜெபமணின ஆண்டவராகிய இயேசுவே, உம்மை வாழ்த்துகிறேன். நீதிமான் செய்யும் ஊக்கமான வேண்டுதல் மிகவும் பலன் உள்ளதாயிருக்கிறது என்ற வசனத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். சுத்த இருதயத்தோடே ஒருவரில் ஒருவர் ஊக்கமாய் அன்பு கூறுங்கள் என்ற வசனத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஜீவ சுவாசத்தை ஆதாமின் மேல் ஊதினவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்வானேயானால் என்னை பின்பற்ற கடவன் என்றவரே, உம்மை வணங்குகிறேன். நீ வெட்கப்படாத ஊழியக்காரனாயிரு என்ற வசனத்துக்காக உம்மை போற்றுகிறேன். தம்முடைய ஊழியக்காரரை அக்கினி ஜுவாலையாக செய்கிறவரே, உம்மை வாழ்த்துகிறேன். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் பிதாவானவர் அவனை கனம் பண்ணுவார் என்றவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். உமக்கு ஊழியம் செய்கிறவனுக்கும் ஊழியம் செய்யாதவனுக்கும் உள்ள வித்தியாசத்தை காண்பிக்கப் போகிறவரே, உம்மை ஆராதிக்கிறேன். கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள் என்ற ஆலோசனைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துவுக்கு ஊழியம் செய்கிறவன் தேவனால் அங்கீகரிக்கப்பட்டவனாய் இருக்கிறபடியால் உமக்கு நன்றி. பார்வைக்கு ஊழியம் செய்யாமல் கிறிஸ்துவுக்கு ஊழியக்காரராக மனப்பூர்வமாக செய்யுங்கள் என்ற வசனத்துக்காக உம்மை துதிக்கிறேன். மனுஷருக்கென்று ஊழியம் செய்யாமல் கர்த்தருக்கென்று நல்மனதோடே ஊழியம் செய்யுங்கள் என்ற வசனத்துக்காக உம்மை போற்றுகிறேன். ஊற்றையும் ஆற்றையும் பிளந்தவரே, உம்மை வாழ்த்துகிறேன். ஊற்றுன்ற பரிமள தைலத்தைப் போலான உமது நாமத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ரட்சிப்பின் ஊற்றிலிருந்து மகிழ்ச்சியோடே தண்ணீர் மொண்டு கொள்ள செய்பவரே, உம்மை துதிக்கிறேன். பள்ளத்தாக்குகளின் நடுவே ஊற்றுகளை திறந்து வனாந்தரத்தை தண்ணீர் தடாகமாக மாற்றுபவரே, உம்மை போற்றுகிறேன். ஜீவ தண்ணீர் ஊற்றானவரே, உம்மை உயர்த்துகிறேன். உன்மேல் எரிச்சலாயிருக்கிற யாவரும் வெட்கி லட்சியடைவார்கள் என்றவரே, உமக்கு ஸ்தோத்திரம். உன் மீறுதல்களை என் நிமித்தமாக குலைத்து போடுகிறேன் என்றவரே, உம்மை மகிமைப்படுத்துகிறேன். உன் பாவங்களை நினையாமலும் இருப்பேன் என்றவரே, உம்மை துதிக்கிறேன். உன் சந்ததியின் மேல் என் ஆவியை ஊற்றுவேன் என்றவரே, உம்மை துதிக்கிறேன். உன் சந்தானத்தின் மேல் என் ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவேன் என்றவரே, உம்மை ஆராதிக்கிறேன். உன் சமாதானம் நதியைப் போலும் இருக்கும் என்றவரே, உம்மை துதிக்கிறேன். உன் நீதி சமுத்திரத்தின் அலைகளைப் போலும் இருக்கும் என்றவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். உன் மதில்கள் எப்போதும் என் முன் இருக்கிறது என்றவரே, உமக்கு ஸ்தோத்திரம். உன்மேல் நான் கோபம் கொள்வதில்லை என்றவரே, உமக்கு நன்றி. உன் பிள்ளைகள் கர்த்தரால் போதிக்கப்பட்டு இருப்பார்கள் என்றவரே, உம்மை வாழ்த்துகிறேன். உன் பிள்ளைகளுடைய
சமாதானம் பெரிதாயிருக்கும் என்றவரே உம்மை வணங்குகிறேன். உன் சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளித்து உன் நீதி உனக்கு முன்னாலே செல்லும் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். உன்மேல் கர்த்தர் உதிப்பார் என்ற வாக்குக்காக உம்மை துதிக்கிறேன். உன் துக்க நாட்கள் முடிந்து போகும் என்றவரே உமக்கு நன்றி. உன் சத்துருக்கள் எல்லோரும் சிறைப்பட்டு போவார்கள் என்றவரே உம்மை ஆராதிக்கிறேன். உன் கிரிகளுக்கு பலன் உண்டு என்று சொல்ல கர்த்தாவே உம்மை ஆராதிக்கிறேன். உன் தேவனை சந்திக்கும்படி ஆயத்தப்படு என்ற எச்சரிப்பின் வசனத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உன்மேல் இருக்கிற அவன் நுகத்தை உரித்து உன் கட்டுகளை அறுப்பேன் என்றவரே உம்மை வாழ்த்துகிறேன். உன் கண் தெளிவாயிருந்தால் உன் சரீரம் முழுவதும் வெளிச்சமாயிருக்கும் என்றவரே உம்மை போற்றுகிறேன். உன் கண் கெட்டதாயிருந்தால் உன் சரீரம் முழுவதும் இருளாயிருக்கும் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். உன்னை நிர்மூலமாக்கினவர்கள் உன்னை விட்டு புறப்பட்டு போவார்கள் என்றவரே உம்மை உயர்த்துகிறேன். உன்னை பாழாக்கினவர்கள் உன்னை விட்டு புறப்பட்டு போவார்கள் என்றவரே உம்மை ஆராதிக்கிறேன். உன்னை நான் கடிந்து கொள்வதில்லை என்று ஆணையிட்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். உன்னை நித்திய மாட்சிமையாகவும் தலைமுறை தலைமுறையாயிருக்கும் மகிழ்ச்சியாகவும் வைப்பேன் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். உன்னை காக்கும்படிக்கு நான் உன்னுடனே இருக்கிறேன் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். உன்னை ரட்சிப்பதற்காக நான் உன்னுடனே இருக்கிறேன் என்றவரே உம்மை துதிக்கிறேன். உன்னை பட்சிக்கிறவர்கள் யாவரும் பட்சிக்கப்படுவார்கள் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். உன்னை சூறையாடுகிறவர்கள் சூறையாடப்படுவார்கள் என்றவரே உம்மை போற்றுகிறேன். உன்னை கொள்ளையிடுகிற அனைவரையும் கொள்ளைக்கு ஒப்புக் கொடுப்பேன் என்றவரே உம்மை வாழ்த்துகிறேன். உன்னை பெயர் சொல்லி அழைத்து நீ அறியாதிருந்தும் உனக்கு நாமம் தரித்தேன் என்றவரே உம்மை வணங்குகிறேன். உன்னை நிச்சயமாக விடுவிப்பேன் என்றவரே உம்மை துதிக்கிறேன். உன்னை இஸ்ரவேல் வம்சத்தாருக்கு காவலாளனாக வைத்தேன் என்றவரே உம்மை போற்றுகிறேன். உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன் என்றவரே உம்மை வாழ்த்துகிறேன். உன்னோடே வழக்காடுகிறவர்கள் ஒன்றுமில்லாமல் போவார்கள் என்றவரே உம்மை வணங்குகிறேன். உன்னோடே போராடினவர்களை தேடியும் காணாதிருப்பாய் என்றவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். உன்னோடே யுத்தம் பண்ணின மனுஷர் ஒன்றுமில்லாமல் இல் பொருளாவார்கள் என்றவரே உம்மை மகிமைப்படுத்துகிறேன். உன்னோடே வழக்காடுகளோடே வழக்காடி உன் பிள்ளைகளை ரட்சித்துக் கொள்ளுவேன் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். உமது சாட்சிகளை கைக்கொண்டு உம்மை தேடுகிறவர்களை பாக்கியவானாக்குபவரே உம்மை துதிக்கிறேன். உமது கற்பனைகளை எல்லாம் கண்ணோக்கும் போது வெட்கப்படாதபடி காப்பவரே உம்மை வாழ்த்துகிறேன். உமது நீதி நியாயங்களை நான் கற்றுக்கொள்ளும் போது செம்மையான இருதயத்தால் உம்மை துதிக்கச் செய்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். உமது வசனத்தினால் வாலிபன் தன் வழியை சுத்தம் பண்ண வழி செய்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். உமது வாக்கின் நியாயத்தீர்ப்புகளை என் உதடுகளால் விவரிக்கச் செய்தவரே உம்மை உயர்த்துகிறேன். உமது சாட்சிகளின் வழியில் கழிகுற செய்தவரே உம்மை துதிக்கிறேன். உமது பிரமாணங்களில் மனமகிழ்ச்சியாயிருக்க செய்தவரே உம்மை வாழ்த்துகிறேன். உமது வசனத்தை மறவாதிருக்க கிருபை செய்தவரே உம்மை போற்றுகிறேன். உமது வேதத்திலுள்ள அதிசயங்களை பார்க்கும்படி என் கண்களை திறந்தவரே உமக்கு நன்றி சொல்கிறேன். உமது பிரமாணங்களை தியானிக்க கிருபை செய்தவரே உம்மை துதிக்கிறேன். உமது சாட்சிகள் எனக்கு இன்பமும் ஆலோசனைக்காரனுமாய் இருப்பதற்காய் உமக்கு நன்றி. உமது வழிகளில் என்னை உயிர்ப்பித்தவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். உமது கட்டளைகள் மேல் வாஞ்சையாயிருக்க செய்தவரே உம்மை போற்றுகிறேன். உமது நீதியால் என்னை உயிர்ப்பித்தவரே உம்மை வாழ்த்துகிறேன். உமது தயவையும் உமது இரட்சிப்பையும் அருளினவரே உம்மை வணங்குகிறேன். உமது வாக்கினால் என்னை உயிர்ப்பித்தவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். உமது வசனத்தின்படி என்னை நன்றாய் நடத்தினவரே உம்மை போற்றுகிறேன். உமது கற்பனைகளின் பேரில் விசுவாசமாயிருக்க செய்தவரே உம்மை வணங்குகிறேன்.